Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குக்கிங் கில்லாடிஸ் வீடியோ பார்க்க வந்ததுக்கு நன்றி. இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான காளான் பிரியாணி, அதுவும் சீரக சம்பா அரிசியில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான பிரியாணி, அதே நேரத்தில் நான்வெஜ் பிரியாணியை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இதோட அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. முதல்ல காளான், இது ஒரு 250லேருந்து 300 கிராம் காளான் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சீரக சம்பா அரிசி, இது 2 ஆழாக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கான அளவு தான் மற்ற பொருள் எல்லாமே. 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், 2 இன்ச்சு இஞ்சி, 4 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு பல்லு ஒரு 10லேருந்து 15. அடுத்தது புதினா, ஒரு அரைக்கட்டு புதினா எடுத்துக்கோங்க. கரம் மசாலாவில் நட்சத்திர சோம்பு, அதாவது ஸ்டார் அனீஸ் 1, பட்டை ஒரு 1.5 இன்ச் பட்டை, மராட்டி முக்கு சின்னதுன்னா 2லேருந்து 3 ஏலக்காய், 4லேருந்து 5 கிராம்பு, பிரியாணி இலை 2லேருந்து 3, கல்பாசி ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் தான் கரம் மசாலாவில் வேணும். அதோட 1.5 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு 2 மீடியம் தக்காளி எடுத்து அதை நறுக்கி வச்சுக்கோங்க. இதை நம்ம அரைக்க போகிறதில்ல, அதனால நல்லா சின்ன சின்னதாக நறுக்கணுன்னா கூட நறுக்கி வச்சுக்கோங்க. புளிக்காத தயிர் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். இது எந்த எண்ணெயாக வேணாலும் இருக்கலாம். கூடவே கொஞ்சமாக 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு நெய். இது எல்லாத்தோடையும் உப்பு தேவையான அளவும் எடுத்துப்போம். இப்போ இந்த பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம சீரக சம்பா அரிசி ஒரு 2 ஆழாக்கு எடுத்து நல்லா கழுவி அதை ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது மசாலா முதல்ல அரைச்சிடலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த எல்லா கரம் மசாலாவையுமே ஆட் பண்ணி அதோட மிளகு சீரகம் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி பொடியாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். இதுதான் இந்த பிரியாணிக்கு டேஸ்ட் தரப்போகிறது. நல்லா பொடியாக இந்த மாதிரி எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஈர மசாலாவையும் அரைச்சிடலாம். அதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இதோட புதினாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது இங்கே காட்டலை, பட் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை நல்லா மசாலாவாக அரைச்சி வச்சுக்கோங்க. பிரியாணி ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இங்கே குக்கர் எடுத்துருக்கோம். அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி நம்ம ஈர மசாலா அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதங்கி வரணும் இந்த மசாலா. இப்போ இந்த மசாலா நல்லா சுருங்கி கலர் கொஞ்சம் மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரம் மசாலா பொடியும் ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணால் பரவாயில்லன்னா கொஞ்சம் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. கூடவே இப்போ தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் வெளியில் வந்ததுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தயிர் போதும். இந்த தயிர் ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. டேஸ்ட் தரக்கூடியது இந்த தயிர் தான், அதனால கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த காளானையும் ஆட் பண்ணி வதக்கலாம். காளானை சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாசனைக்கு கொஞ்சம் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறோம். இது வாசனைக்காக தான். பிரியாணி ஸ்மெல் சூப்பராக வரும், அதனால கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் மேலே மிதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். 2 ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு 4 ஆழாக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றி மூடி வச்சு அது கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து இந்த மாதிரி வரணும். நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு அளவு பார்க்கணுன்னா கூட பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும், கரெக்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கடைசியாக பிரியாணி வரப்போ கரெக்டாக இருக்கும். அரிசி ஆட் பண்ணி இப்போ நம்ம கலந்து விட்டு மூடி வைக்க போகிறோம். இது குக்கர் விசில் விற்கிற மாதிரி பண்ண போகிறது கிடையாது, இந்த மாதிரி மூடி வச்சு தான் எடுக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நல்லா மூடி வைங்க. இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்தோன்னா தண்ணியெல்லாம் வற்றி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். அடி பிடிச்சிருங்கிற பயம் இருந்துச்சுன்னா டைரெக்டாக இந்த குக்கரை அடுப்பு மேலே வைக்காமல் மூடி கடைசியாக வைக்கிற அந்த 15 நிமிஷத்தை ஒரு தோசைக்கல் மேலே இந்த குக்கரை வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். நல்லா தான் வரும், அடி பிடிக்காது. தோசைக்கல் வச்சு பண்ணாலும் சரி, இல்லைனா டைரெக்டாக அடுப்பில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, அடுப்போட அளவு வந்து லோலேருந்து மீடியம்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரியாணி சூப்பராக ரெடியாக வந்துடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் குக்கிங் கில்லாடிஸ். எங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் எல்லாத்தையுமே லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.